வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சும்மா இருக்கும்போதோ இல்லை டிவி பார்க்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை கவனிக்கும் போதோ நம்மளுக்கு கொட்டாவி வருதை எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. ஸோ அப்படி அந்த கொட்டாவி ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவக்கூடிய ஒரு வியாதி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம கொட்டாவி விடும்போது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக கொட்டாவி வந்திருக்கும். அது நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க. இந்த கொட்டாவி எதுக்கு வருது அப்படின்னு நம்ம விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணதில் கடைசி வரைக்கும் அவங்களால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த கொட்டாவி எதுக்கு வருது அப்படின்னு ஒரே ஒரு காரணத்தை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளோட மூளையில் இருக்கிற சூட்டை தணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான கொட்டாவி வருது. நம்ம அகலமாக வாயை விரித்து காற்றை உள்வாங்கிறதுனால நம்மளோட மூளையில் இருக்கிற சூடு தனியுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு கொட்டாவி வந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எனி இன்ஃபர்மேஷன் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.